மழை வேற வருது. சூடா ஏதாச்சும் சாப்பிடணும் போல இருக்கே. அவளை லெக் பீஸ் வாங்கிட்டு வர சொல்லலாம். ஃப்ரைடு சிக்கன் பண்ணி சாப்பிடலாம். ஸ்ரீ, சொல்லு ரிஷி. மழை வருது இல்ல, லெக் பீஸ் வாங்கிட்டு வரியா? ஃப்ரைடு சிக்கன் இது செஞ்சு சாப்பிடலாம். ஆமா இல்ல, ஏதாவது செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல. சரி, எவ்வளோ வாங்கிட்டு வரட்டும்? 1 கிலோ வாங்கிட்டு வரட்டுமா? 1 கிலோ வாங்கிட்டு வா போதும். ஆனா லெக் பீஸா வாங்கிட்டு வா. சரி, வாங்கிட்டு வரேன். A few moments later. ரிஷி, இந்தா சிக்கன். ஏய், எங்கடி லெக் பீஸே காணோம்? அதுவா, கடைக்காரன்ட்ட கேட்டேன். நேத்து நடந்த ஆக்சிடென்ட்ல கோழியோட கால் போயிருச்சாமா. அதான் லெக் பீஸ் இல்ல இதுல.